இதனால் தெரிவிப்பது என்னவென்றால், தேர்தலுக்காக நம் நாட்டாமை அவர்கள் பஞ்சாயத்து கூட்டியுள்ளார். எல்லாரும் வந்து சேருங்கோ. தேர்தல் சம்பந்தப்பட்ட சந்தேகம் எது இருந்தாலும் கேட்டுக்கோங்க. வணக்கம், அமருங்கள். சந்தேகம் இருந்தா கேளுங்க. நாட்டாம, எனக்கு 70 வயது ஆகுது. நான் எந்த சாவடி போய் ஓட்டு போடணும்? உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க சாவடியில போய் உங்க பேர் இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு நீங்க ஓட்டு போடலாம். சரிங்க ஐயா. ஐயா, எனக்கு 85 வயதாகுது. நான் எப்படி ஆடி ஆடி போய் ஓட்டு போடுறது? உங்களுக்கு தபால் ஓட்டு வீட்டுக்கே வந்துடும். நீங்க அதுல ஓட்டு போட்டுக்கலாம். சரிங்க ஐயா. ஐயா, என் பையன் மாற்றுத்திறனாளி, எப்படி ஓட்டு போட முடியும்? இப்ப சாவடியில மாற்றுத்திறனாளிகளுக்கு சில வசதிகள்லாம் செஞ்சிருக்காங்க. அங்க போய் மாற்றுத்திறனாளிகள் ஓட்டு போடலாம். சரிங்க ஐயா. ஐயா, நான் வீல் சேர்ல தான் போக முடியும். நான் எப்படி போய் ஓட்டு போடுறது? இப்ப ஒவ்வொரு சாவடியிலையும் வீல் சேர்ல போடுறதுக்கு சறுக்குப்படி செஞ்சிருக்காங்க. அதுல போய் வீல் சேர்ல உள்ளவங்க போய் ஓட்டு போட்டுக்கலாம். ஐயா, எனக்கு வாக்காளர் அட்டை இல்ல. நான் ஓட்டு போட முடியுமா முடியாதா? உங்க பேங்க் புக்கு, ஆதார் கார்டு, ஓட்டுநர் உரிமம் இருந்தா உங்களாலையும் ஓட்டு போட முடியும். ஐயா, தேர்தல் அன்னைக்குன்னு வேலைக்கு போனா 500 ரூபாய் சம்பளம் கிடைக்கும். ஓட்டு போட்டா என்ன கிடைக்கும்? தேர்தல் அன்னைக்குன்னு சம்பளத்தோட கூடிய விடுமுறை. அதனால நீங்க கண்டிப்பா போய் ஓட்டு போடணும். ஐயா, எனக்கு ஆள்காட்டி விரல் இல்ல. நான் எந்த விரல்ல மை போடணும்? உங்களுக்கு அடுத்த விரல், அப்படி ஒருவேளை உங்க அடுத்த விரல்ல வைக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு கையே இல்லைன்னா உங்க தோள்பட்டையில நீங்க மை வைக்கலாம். சரிங்க ஐயா. ஐயா, நான் களை எடுக்க போயிருவேன். எத்தனை மணில இருந்து எத்தனை மணி வரை ஓட்டு போடலாம்? காலை 7 மணில இருந்து மாலை 6 மணி வரையும் ஓட்டு போடலாம். நீங்க அதுக்குள்ளேயும் போய் ஓட்டு போடணும். எல்லாரும் ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க. இந்த விரல்ல வைக்கிற மை தான் நம்ம தேசத்துக்கு வலிமை. உங்க மனசுல இருக்க கூடாத 3 மை இருக்குது. அது என்னன்னு தெரியுமா? அறியாமை, தவறாமை, பொய்மை. அறியாமை, நம்ம பேரு வாக்காளர் பட்டியலில் இருக்குதா இல்லையான்னு தெரியாம இருக்கிறதுதான் அறியாமை. தவறாமை, நேரம் தவறாமல் வந்து ஓட்டு அளிப்பது தவறாமை. பொய்மை, காசுக்காக ஓட்டு அளிப்பது பொய்மை.